போகி பண்டிகை புதிய தொடக்கம். ஒரு அழகான கிராமத்தில் குட்டி, முத்து, கண்ணா என்ற 3 நண்பர்கள் இருந்தார்கள். போகி பண்டிகை வரப்போகிறது என்று கேட்டதும் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா சொன்னார், போகி நாள்ல பழைய தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எடுத்து நல்ல பழக்கங்களுக்கு இடம் கொடுக்கணும். அடுத்த நாள் காலை சூரியன் எழுந்ததும் ஊர் முழுக்க புகை மிதந்தது. போகி தீ மூட்டி, எல்லாரும் சேர்ந்து போகி தீ மூட்டி, பழைய கவலை போகி புதிய சந்தோஷம் வாங்கி என்று சிரித்துக்கொண்டே பாடினார்கள். குட்டி பழைய உடைந்த பொம்மையை தீயில் போட்டான். முத்து பழைய கிழிந்த புத்தகத்தை விட்டாள். கண்ணா சொன்னான், நான் இனிமேல் சோம்பேறித்தனம் இல்ல. அப்போ பாட்டி சொன்னார், போகி தீ பழையதை மட்டும் எரிக்காது, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சோம்பேறி, கோபம், சோகம் எல்லாத்தையும் எரிக்கும். அந்த நாள் முழுக்க தேங்காய், இனிப்பு கிழங்கு, சூடான காஃபி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டார்கள். அந்த 3 நண்பர்களும் நினைத்தார்கள், இந்த போகி மாதிரி நம்ம வாழ்க்கையும் புதுசா தொடங்கணும். அதுதான் போகி பண்டிகையின் அழகு. அனைவருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள்.